give me your loyalty. That you give me your loyalty. Cause I'm taking the world, you'll see. Cause I'm taking the world, you'll see. They'll be calling me, calling me. They'll be calling me, calling me. They'll be calling me royalty. கைஸ் வெல்கம் பேக் டு அனதர் நியூ வீடியோ கைஸ். இப்போ வந்து எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம அருவிக்கு வந்திருக்கோம். கொஞ்சம் லைட்டிங் கம்மியாக தான் இருக்குது. பைக் பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இங்கே இருக்குது. கிளைமேட்டும் ஹேஷ்டமாக இருக்குது. போயிட்டு என்ட்ரி ஃபீஸ் வாங்கிட்டு உள்ளே போகிறோமா உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி இப்போ தான் 2 எபிசோட் போட்டிருப்போம். நம்ம கொல்லி வந்ததும் அப்புறம் வந்து ஒரு வியூ பாயிண்ட்லாம் பார்த்துருப்போம். அதெல்லாம் பார்க்கலாம் ஒன்றும் வச்சுலாம் இந்த வீடியோ ஃபுல்லாக முடிச்சு கூட போய் பாருங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன். அப்படி நம்ம ஒரு என்ட்ரி ஃபீஸ் பார்ப்போம் எவ்வளோன்னு. கைஸ் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து இந்த ஃபால்ஸ்க்கு என்ட்ரி வந்து 10 ரூபாங்க ஒரு ஹெட்டுக்கு. பார்க்கிங்லாம் நல்லா தான் இருக்குது. வியூவும் பயங்கரமாக தாங்க இருக்குது. பட் என்னென்னா கூட்டம் கொஞ்சம் அதிகமாக வரும். ஏன்னா மாசிலான்னு ஒரு ரிவர் இருக்குது. சாரிங்க, மாசிலான்னு ஒரு ஃபால்ஸ் இருக்குது. அது வந்து க்ளோஸ் பண்ணனால எல்லாருமே இங்கே தான் வராங்க. ஏன்னா இங்கே கீழே இறங்கி ஏற முடியாதனால எல்லோரும் இங்கே வரனால கொஞ்சம் க்ரௌட் அதிகமாக தான் இருக்குது. பட் பார்ப்போம் கீழே போயிட்டு எப்படி இருக்குது எல்லாமே எல்லாங்க. கிளைமேட் இன்னும் சூப்பராக இருக்குங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்மெட்லாம் வாங்கி வச்சுக்கிறாங்கன்னா பக்கம் கொடுத்து வச்சுக்கலாம். நீங்களும் வந்தீங்கன்னா இங்கே போகும்போதெல்லாம் பார்த்து போங்க. ஏன்னா டிஸ்லிங் ஆகிற டைமில் இருந்தால் வலிக்கு விட்டுருவோம் நிறைய. அதனால் பார்த்து வாங்க. சிவா எப்படி இருக்குது இன்றைக்கி இந்த கிளைமேட்லேருந்து எல்லாம்? எங்களோட வீடியோ வைக்கமா வருது. என்ன சொல் எந்த இது வந்ததெல்லாம் எப்படி இருக்குது சொல்ல போனால் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்தது. நாங்கள் வந்து 1 டே ட்ரிப் தான் வந்தோம். நல்லா இருக்குங்க. பட் பைக்கில் வந்தனால எங்களுக்கு இன்னும் சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சுங்க. ஏன்னா அந்த கிளைமேட்டு சில்லுன்னு ஏறுற காற்று வேற மாதிரி இருக்குது. ஃபால்ஸ் எனக்கு முன்னாடி தான் இருக்குது. தண்ணி கொஞ்சம் கம்மியாக வர மாதிரி தான் இருக்குது. பார்ப்போம். என்ன இப்போ தான் கொஞ்சம் ரெனோவேட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக க்ளீனாக ரெடி பண்ணி இறங்குறதுக்குலாம் அவங்களாம் பண்ணியிருக்காங்களாட்டு. அவங்க பாருங்கள் தெரியுது. பார்ப்போம் கீழே போயிட்டு எப்படி இருக்குது என்ன ஏதுன்னெலாம் ஆல்ரெடி வரும்போது நடுங்குது. கைஸ் நீங்கள் ஈஸியாகவே இறங்கிட்டு போயிடலாம். நல்லா இறங்கிட்டு ஏறதுக்கு நல்லா ஃபெசிலிட்டிஸ்லாம் வச்சுருக்காங்க. கீழே ரெஸ்ட் ரூம் ஆல்சோ அவைலபிள் இருக்குங்க. ஓகேங்களா. கீழே லாக்கர் மட்டும் என்னென்னு தெரியல. நான் போயிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேங்க லாக்கர் இருக்கா இல்லையான்னு மட்டும். செம்மையாக இருக்குங்க கிளைமேட்டு. தண்ணி ஊற்றிட்டு இருக்கு. பட் கம்மியாக ஊற்றுது தண்ணி. அதிகமாக ஊற்றுச்சுன்னா வேற மாதிரி இருக்கும். தண்ணி கம்மியாக ஊற்றுது. எப்படி குளிக்க போகிறதுன்னு தெரியல. ஏன்னா க்ரௌடு இருக்குது. ஏன்னா ஃபேமிலிலாம் வந்திருக்காங்க. கொஞ்சம் ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் வந்திருப்பாங்க போல் இந்த ஹாலிடேயில். அதனால் வந்திருக்காங்க கைஸ். பார்ப்போம் எப்படின்னு என்ன ஏதுன்னு. பட் எங்கே வந்தாலும் நம்ம ஆளுங்க பார்த்தீங்கன்னா ஷாம்பு இதை போட்டு நாசி பண்ணிடுறாங்க அந்த ஃபால்ஸு அந்த மாதிரி இடங்கள்லாம். சார் எப்படி இருக்குது ட்ரிப்பு? சூப்பராக இருக்குது சார். நல்லா சூப்பராக இருக்குது. வேறு லெவலில் போயிட்டுருக்கேன் கைஸ். நான் மொத்தம் 6 பேர் வந்தோம் கைஸ். 6 பேர் வந்தோம். போயிட்டுருக்கோம் இப்போ. பாருங்க வந்தாச்சு. பக்கத்தில் சினிமேட்டிக் நிறைய வரும்னு நினைக்கிறேன். ட்ரோன் அப்புறம் வந்து அண்டர் வாட்டர் ஷாட்லாம் எடுக்கலாம் தான் நினச்சேன். பட் இங்கே இப்போ இருக்க தண்ணி போடுற நிலைமைக்கு எடுக்க முடியுமான்னு எனக்கு டவுட்டில் தான் இருக்குது. பார்ப்போம் என்ன ஏதுன்னு எல்லாமே. கீழே கொஞ்சம் ஓவர் நாய்ஸாக இருக்குது. இங்கேருந்து ஓரளவுக்கு நான் பேசுகிறேன். உங்களுக்கு கேட்குன்னு நினைக்கிறேன். கைஸ் பார்த்தீங்கன்னா இங்கே லாக்கர்லாம் அவைலபிளாக இல்லை. நீங்களோட கேரி பேக்ஸோ கேஜெட்ஸோ மணியோ நீங்கள் தான் பத்திரமா வச்சுக்கணும். ஓகே வாங்க போயிட்டு நாங்கள் அந்த சைடில் வைக்க போகிறோம். அந்த சைடில் வச்சுட்டு குளிக்க போகிறோங்க.
அந்த கார்னரில் அந்த நல்லா உழுவுதுல அங்கே போய் செம மசாஜாக இருக்குங்க நம்ம பாடிக்கு எல்லாமே. தண்ணி செம ஜில்லுன்னு வருது, கிளைமேட்டும் செம சூப்பராக இருக்கனால பயங்கரமாக இருக்குங்க, எல்லாமே சூப்பர். இங்கே வர தண்ணிலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த வழியாக எங்கேயோ போகுது, காமிக்கிறேங்க. ஓகே வாங்க, இங்கே பாருங்கள் தண்ணி கம்மியாக தான் வர மாதிரி இருந்துச்சு, ஆனால் செம்ம கிளைமேட்டுக்கு சூப்பராக இருக்குங்க தண்ணி. வாய்ஸ் எனக்கு எப்படி கேட்குதுன்னு தெரியல, சொல்கிறேன் எல்லாமே. பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், செம்மையாக இருந்துச்சு, செம்மையாக குளித்தோம். வெயில் இப்போ தாங்க அடிக்க ஆரம்பிக்குது, அதனால் வெயில் ஆரம்பித்தா நல்லாயிருக்கும். இங்கே செம்மையான ஒரு இதுங்க எஸ்டேட்டு, இங்கே வந்து ஃபால்ஸு மேலே பயங்கரமாக இருந்துச்சு, செம்மையாக என்ஜாய் பண்ணோம். தண்ணி வர ஃபோர்ஸ்லேருந்து ஹெட்டு இது பாடியிலேருந்து ஒன்று விடாமல் எல்லாமே செம மசாஜ் மாதிரி ஆகிடுச்சுங்க, அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே அதெல்லாம் ரொம்ப ரிஸ்க்காக இல்லை, படிக்கலாம் கொஞ்சம் நல்லா தாங்க இருக்குது. எல்லா ஃபேமிலிஸும் வந்து குளிச்சுட்டு தான் போயிட்டுருக்காங்க, எல்லாமே நல்லா இருக்குங்க. நீங்கள் வரப்போ தண்ணி வருதா இல்லைன்னு மட்டும் கேட்டுக்கோங்க, ஏன்னா நிறைய வந்துச்சுன்னா அலோவ் பண்ண மாட்டாங்க, அதை மட்டும் நீங்கள் கேட்டு வாங்க. இப்போ நாங்கள் அப்படியே மேலே போயிட்டு அப்புறம் என்னென்ன நடக்குது எல்லாம் ஏது எல்லாமே சொல்கிறேங்க. ஹேஸ் ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா குளிச்சு முடிச்சு ட்ரெஸ்ஸெல்லாம் மாற்றியாச்சுங்க, இங்கேயே மாற்றிட்டோம். வெயில் இப்போ தாங்க அடிக்குது பார்த்தீங்களா, அதனால் கொஞ்சம் நல்லா இருக்குது, கிளைமேட் சூப்பராக இருக்குது. இப்போ தான் எல்லாம் வந்து இன்னும் குளிச்சுட்டே இருக்காங்க. நாங்கள் அப்படியே மேலே போயிட்டு போகிற உள்ள ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுப்போம், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணுவோம். கீழே வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஓகே, அப்படியே போகிறல்ல உங்களுக்கு சினிமாட்டிக்கெலாம் காமிக்கிறேன் 2-3 இது, வாங்க போகலாம். சிவா எப்படி இருந்துச்சு? சூப்பராக இருந்துச்சு. எப்படி இருக்கு கபிலா? நல்லா இருக்கு. ஓகே ஓகே, நாட் பேட். உனக்கு குளிக்கலாம், ஒரு டைம் வரலாம். சீசன் டைம் வந்து கைஸ் நல்லா இருக்கு கைஸ், சீசன் டைமில் பார்த்துவாங்க, தண்ணி வருதான்னு கேட்டுவாங்க. இந்த மாதிரி மதிய டைம் வந்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும், ஏன்னா வர செம்ம ஜில்லுன்னு இருக்குது தண்ணி, வெயில் வரதுனால கொஞ்சம் கிளைமேட் சூப்பராக இருக்கும் கைஸ். போகலாம், அப்படியே போகிறவரில் உங்களுக்கு மற்றதெல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன். கைஸ் அங்கே பாருங்களேன், ஃபாக் அப்படியே மூவ் ஆகிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியுதா? பாருங்கள் அப்படியே பாருங்கள், ஃபாக் மூவ் ஆகிட்டுருக்கு, செம்மையாக இருக்குது கிளைமேட்டு. நம்ம அருவியிலேருந்து டைரெக்டாக எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ போட் ஹவுஸ் வந்திருக்கும், கொல்லி ஹில்ஸோட போட் ஹவுஸ். பொட்டானிக்கல் கார்டனுக்கோட மேலே 1 கிலோமீட்டர்லேயே பார்த்தீங்கன்னா அந்த போட் ஹவுஸ் இருக்குது, அங்கே தான் வந்திருக்கோம். என்ட்ரி ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10 ருபீஸ் ஒரு ஹெட்டு. போட் வந்து செல்ஃப் போட்டு தான் கைஸ், நாமளே பெடலிங்க எப்படின்னு தெரியல. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்சனுக்கு வந்து 40 ருபீஸ்ன்னு சார்ஜ் பண்ணியிருக்காங்க. அது வந்து அங்கே போயிட்டு தான் சார்ஜிங் 40 ருபீஸ் சொல்லியிருக்காங்க. ஆனால் கிளைமேட் வந்து வேறு லெவலில் இருக்குது, ஃபாக் இருக்கனால நல்லாயிருக்கு. இந்த மான்சூன் டைம்லாம் பார்த்தீங்கன்னா வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்குன்னு நினைக்கிறேன், ஃப்ரீயாக இருக்குது, அதனால் கொஞ்சம் நல்லாயிருக்கு. எங்கள் பசங்களாம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க டாய்ஸ்லாம் இந்த சின்ன வயசில் விளையாடுறதெல்லாம் பார்த்து இப்போ போய் திரும்பி விளையாடலான்னாங்க. சரி விளையாடலான்னு சொல்லிட்டு போட்டு ஓட்டிகிட்டு வந்து விளையாடுவோன்னு இருக்கும் கைஸ். ஆனால் கிளைமேட் அல்டிமேட்டுங்க, பாருங்களேன் கிளைமேட் புகையாக இருக்குது, பயங்கரமாக இருக்குது. ஆனால் எதிர்பார்க்கவே இல்லைங்க, இவ்வளோ ஃபாக் இருக்குன்னு எதிர்பார்க்கவே இல்லை. நான் இவ்வளோ செம்மையாக தெரியுதுங்க, காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா இது வந்து பெடலிங் போட்டு தான், பெடல் போட்டிங் தான், நாமளே செல்ஃபாக போட் பண்ணுறது தான். 2 பேர் போகிறோம், 2 பேர் போகிற மாதிரிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபாக் இல்லைங்க, மேகம் வந்து அப்படியே போயிட்டுருக்கு, ஏன்னா ஃபாக் வந்து மூவ் ஆகாது, மேகம் வந்து அப்படியே ஒரு செட் ஆஃப் பேராஸ் வந்து மூவ் ஆகிட்டுருக்குங்க. அதை பார்க்கவே செம்மையாக இருந்துச்சு, மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. நீங்கள் கொல்லி ஹில்ஸ் வந்தீங்கன்னா எங்கே போகிறீங்களோ இல்லையோ போட் ஹவுஸ் கண்டிப்பாக வாங்க, ஏன்னா செம்ம என்ஜாயபுளாக ஓட்டலாம், சூப்பராக இருக்குங்க கிளைமேட்டு எல்லாமே. இப்போ நாங்கள் ரேஸ் ஓட்ட போகிறோம்னு நினைக்கிறேன், 3 வண்டி எடுத்துகிட்டு பார்ப்போம் எப்படி ஓட்டுறோம் எல்லாம் என்னதுன்னு.
பார்த்தீங்கன்னா இப்போ போட்டில் போயிட்டுருக்கோம். ஃபுல்லாக சொன்னால் நம்ப முடியாது தான், ஏன்னா எங்களாலே நம்ப முடியல. பார்த்தீங்கன்னா கேப்டன் ஓட்டிகிட்டு இருக்காங்க, 2 கேப்டனும். இதாங்க இந்த வண்டிக்கு ஸ்டேரிங்கு. இப்போ பெடல் தான். நம்ம சென்டரில் உட்காந்துருங்க கைஸ் வீடியோ எடுக்கிறதுக்காக. செம்மையாக இருக்குது. வரலாம், நல்லாயிருக்கு. ஃப்ரண்ட்டில் அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு போட்டு தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம பசங்க போயிட்டு போய் சேஸ் பண்ணுறோம். ஓகே கைஸ், நல்லா இருக்குங்க. நீங்களும் வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த போட் ஹவுஸ்க்கு நீங்கள் கண்டிப்பாக விசிட் பண்ணலாம். நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் இது. இல்லை நல்லா இருக்கு கைஸ். ட்ரிஃப்ட் அடிக்குமா? ட்ரிஃப்ட் அடிக்கிறா அருமையாக இருக்கு கைஸ். காட்டுக்குள்ளே ரைஸ் இப்போ நான் எங்கே இருக்குன்னா மேனுவல்ஸ் வைல்டாக மாட்டோம். நாங்கள் வந்து ஒரு போட் எடுத்துக்கிட்டு நாங்கள் காட்டுக்குள்ளே போயிட்டு இருக்கோம். உங்களுக்கு பார்த்தா தெரியும் நினைக்கிறேன். பின்னாடி காடு, 2 பேரும் ஓட்டிகிட்டு இருக்கோம், 3 பேர் போயிட்டு இருக்கோம் கைஸ். இது வந்து அழுத்தணும். யாரு பெடல் பண்றாங்களோ நல்லா பெடல் பண்றவங்க அழுத்துறவங்களும் வைங்க. அங்க பாத்தீங்கன்னா நம்ம பசங்களால ஒரு ஆள் பாத்தீங்கன்னா கிராஷ் ஆக போறாங்க. அழுத்த முடியலைங்க. ஸ்டேரிங் வந்து கரெக்டா ஓட்டு இல்லை, கசாமுசான்னு போகுதுங்க. ஆனா செம ஜாலியா ஃபன்னா இருக்கு ஃப்ரெண்ட்ஸோட வந்தீங்கன்னா. சிவா ஹாய். சூழ்நிலை ஆயிடுச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா கிராஷ் ஆயிடுச்சு 2 இதுவும். பாப்போம் என்ன நடக்குதுன்னு. கைஸ் ரேஸ்னா சொல்லிட்டு போகணும். சொல்லாம் போல முன்னாடி போய் ரேஸ் வரீங்கன்னா என்ன அர்த்தம் கைஸ்? கைஸ் நல்லா இருந்துச்சு கைஸ். மஸ்ட் ட்ரை. நீங்கள் வந்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க, செம்மையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸோட வந்தீங்கன்னா இன்னும் பயங்கரமாக இருக்குங்க இந்த இடம். கைஸ் அப்படியே போக வேண்டியது தான். போகிற வழியில் ஒரு இதெல்லாம் காமிக்கிறேன், போய் பார்ப்போம் வாங்க. லைட்டாக டிஸ்லிங் ஆகிட்டுருக்கு, ஆரம்பிக்குது கைஸ். இப்போ தான் மழையில் மட்டும் மாட்டிக்கூடாது. சூப்பராக இருக்குங்க, கிளைமேட்லாம் செமையாக இருக்குது. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கீழே மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கொல்லி ஹில்ஸ்னு தனி ஒரு பிளேலிஸ்ட்டே ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதில் வந்து பார்த்தோன்னா இந்த 3 எபிசோடு வரும் கைஸ். ஓகேங்களா, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ப்ரீவியஸ் 2 எபிசோடும் எப்படி இருந்துச்சு, இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் எங்கே டூரிஸ்ட் ஸ்பாட் போகலாம் அதுவும் கீழே மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக போகலாம், பயங்கரமாக வீடியோ எடுப்போம், சினிமேட்டிக்ஸ்லாம் போட்டு. ஓகேங்களா, மறக்காமல் சேனலை லைக் பண்ணிட்டு இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கா இல்லை என்னென்னு கமெண்ட் பண்ணிடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க கைஸ். அப்புறம் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுறோம், மறக்காமல் ஃபாலோ பண்ணிங்க. நம்ம எடுத்த ரீல்ஸ் வீடியோஸ் எல்லாமே போடுவோம். எப்போ வீடியோ அப்லோட் பண்ணுறோம் எல்லாமே இன்ஸ்டாகிராமில் அப்டேட் கொடுத்துட்டு. மறக்காமல் இன்ஸ்டாகிராம் ஐடி கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்க. பை பை அண்ட் see you.